இந்த மாதிரி பேர்ட்ஸோட சினாரிஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குல்ல. அதுவும் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கவும் விருப்பப்படுவீங்க. ஆனால் இந்த மாதிரி சினாரிஸை பார்க்குறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக விருப்பப்பட மாட்டீங்க. இப்போ நான் காட்டின இமேஜஸ்லாம் அசாமில் ஜத்திங்காங்கிற ஒரு ஸ்மால் பிளேஸில், அதாவது ஸ்மால் வில்லேஜில் எடுக்கப்பட்ட பிக்சர்ஸ். சரி, அந்த பிக்சர்ஸ் ஏன் அதில் போட்டேன்னு கேட்டிங்கன்னா அதுதான் நம்ம வீடியோவே. அந்த ஜத்திங்காங்கிற அந்த ஸ்மால் வில்லேஜில் மட்டும் ஆகஸ்ட் 15 டு செப்டம்பர் 30 இந்த 35 டேஸில் மட்டும் எல்லா பறவைகளும், அதாவது இந்த பிரீட்ஸ், அதாவது இந்த இன பறவைகள், இந்த கலர் பறவைகள், இந்த நாட்டோட பறவைகள்னு இல்லாமல் எல்லா விதமான பறவைகளும் நடுவானிலேருந்து தரையில் கீழே விழுது. ஏன்னு யாருக்குமே தெரியல. இது இன்னி வரைக்கும் ஒரு மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. சரி, அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுமார் ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மலைவாழ் மக்கள் இந்த ஊருக்கு வராங்க. அவங்க பேர் நாகாஸ். அதாவது அந்த மலைவாழ் மக்களோட பேர் நாகாஸ். அவங்க அங்கே வந்து இந்த ஊர் ஒரு காடு மாதிரி தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் சமவெளியாக்கி அங்கே விவசாயம் பண்ணி அவங்க ஃபேமிலிஸோடு அங்கே வாழ்ந்து அவங்க அது ஒரு ஊராக ஆகிடுது. இப்படியே ஒரு 100 வருஷம் போயிடுது. அதுக்கடுத்து 1905 அந்த இயரில் நைட்டு ஒரு நைட்டில் என்னன்னே தெரியல, எல்லா பறவைகளும் மேலேருந்து டப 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 டபன்னு கீழே விழுது. அதுவும் நைட் நேரத்தில். இவங்க எல்லாம் பயந்துடுறாங்க. பயந்துட்டு இந்த ஊரை காலி பண்ணிட்டு கிளம்புறாங்க. அதாவது இந்த ஊரே டெசர்ட் மாதிரி ஆக்கிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. ஏன் அந்த ஊரை விட்டு கிளம்புனீங்க கேட்டால், காட்ஸ் டீமன்ஸை பறவைகள் ரூபமாக கொன்று கீழே போடுறாங்க, எங்களுக்கு அது பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இது ஒரு மூட நம்பிக்கையாக இருந்தாலும் அதுதான் அவங்க நம்புகிறாங்க. அதனால் அந்த ஊரே அவங்க காலி பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 இயர்ஸ் 1910 ஜாத்தியாங்கிற ஒரு கிறிஸ்டானிட்டி மதத்தை பரப்புகிற ஒரு குரூப் அங்கே வருது. அவங்க வந்து இந்த மாதிரி நாங்கள் இந்த இடத்துல ஒரு கிராமம் மாதிரி நாங்கள் ஒரு குரூப்பாக வந்திருக்கோம், இந்த இடத்த நாங்கள் எடுத்துக்கலாமா கேட்டுறதுக்கு நாகாசும் ஓகே சொல்லிக்கிறாங்க. ஆனால் அவங்க இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னதும் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களும் சரி, அவங்க ஏதோ மூட நம்பிக்கையால் வளர்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் போய் அங்கே தான் தங்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் கரெக்டாக நோட்டீஸ் பண்ணுறாங்க, இதே மாதிரி தான் பறவைகள் கீழே விழுந்து இறந்து போகுதுன்னு. அப்படி இருக்கிறப்ப தான் அந்த ஊருக்கு இந்த தேயிலை தோட்டம் அந்த மாதிரி ஃபார்மிங் பண்ணலாம் சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. அவரோட பேர் தான் இபிகி. அவர் ஒரு ஆர்னித்தாலஜிஸ்ட். அதாவது பறவைகள் பற்றி அவருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இவர் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணுறாரு. சாதாரண நைட்டில் மட்டும், அதாவது மூன்லெஸ் நைட் தவிர மீதி எல்லா நைட்லேயும் ஒரு 100லேருந்து 200 பறவைகள்லாம் கீழே விழுந்து இறந்து போகுது. ஆனால் இந்த மூன்லெஸ் நைட்டில் மட்டும் ஒரு 500 பறவைகள் கீழே விழுந்து இறந்து போகுது. அதாவது அதிகமாகவே இறந்து போகுது. ஏன்னு அவருக்கும் தெரியல. இதே ஃபாலோ பண்ணி இன்னொன்றையும் அவர் ஒன்று கண்டுபிடிக்கிறார். அது என்ன கேட்டிங்கன்னா, நைட் நேரத்தில், அதாவது இந்த ஆகஸ்ட் 15 டு செப்டம்பர் 30 இந்த டைமில் நைட் நேரத்தில் நாம் ஏதாவது ஒரு வெளிச்சமான பொருளை வானத்தில் மேலே விட்டோன்னா அதை நோக்கி எல்லா பறவைகளும் ஓடி வருது. அந்த பறவைகள் மட்டும் உயிரோடு இருக்குது, மீதி எல்லா பறவைகளும் இறந்து போகுதுன்னு. அதுக்கப்புறம் இன்னொன்று நோட்டீஸ் பண்ணுறாரு. அது என்ன கேட்டிங்கன்னா, அந்த ஊரில் இருக்க எல்லா பறவைகளும் இறந்து தான் போகுது. அதாவது மைக்ரேஷன் பண்ணி வர பறவைகளும் இறந்தா போகுதுன்னு. அப்படி பார்த்தா கூட இந்த ஊரில் அதிகமான மைக்ரேஷன் பறவைகளே கிடையாது. இந்த ஊரில் இருக்க எல்லா பறவைகளும் 10 to 15 கிலோமீட்டர்ஸ், இந்த ஊரை தாண்டி 15 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்குது. எந்த பறவைகளும் இந்த ஊருக்கு மைக்ரேஷன் ஆகுறதே கிடையாதுங்கிறதையும் நோட்டீஸ் பண்ணுறாரு. இந்த பறவைகள் அதாவது வீடு மேலெல்லாம் விழுறது கிடையாது. ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், ஒரு பெரிய பரந்த வெளியில தான் அதுங்கெல்லாம் கீழே விழுது. அப்படி கீழே விழுறது எப்பன்னு கேட்டிங்கன்னா 7 PM to 10 PM வரைக்கும் நீங்கள் அதை கண்கூடாவே பார்க்கலாம். இப்படியே போயிட்டுருக்கு. அப்போ இந்த விஷயம்லாம் தெரிஞ்ச ஒரு ரிசர்ச்சரும், அவரோட பேர் சென்குப்தான்னு சொல்கிறாங்க, அவரும் அந்த ஊரோட ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், அதாவது புக்பன்னு சொல்கிறாங்க, அவங்க 2 பேரும் ஒரு விஷயத்தை, அதாவது நம்ம சரி பறவைகளை காப்பாற்றுறதுக்காக ஒரு விஷயம் பண்ணலாம் சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி நான் சொன்னல முன்னாடியே, ஒரு லைட் மேலே போகுது, அதாவது மேலே ஒரு லைட் இருந்தால் அந்த லைட்டை நோக்கி எல்லா பறவைகளும் வருது. அதுங்களாம் மட்டும் உயிரோடு இருக்குல்ல. நாம ஏன் ஊர் முழுக்க டவர், அதாவது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல அப்படி இப்படின்னு டவர் ஒன்று அமைச்சு அதுக்கு மேலே ஹைட்டாக ஒரு லைட்டை நம்ம எரிய விட்டால் பறவைகள் அங்கே வந்து இருக்கும், அதுங்களும் உயிரோடு இருக்கும் சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி இவங்களும் பண்ணுறாங்க. பறவைகள் வருது, ஆனால் நிறைய பறவைகள் இறந்தா போகுது. இப்படியே நிறைய ரிசர்ச்சர்ஸ் இந்த ஊருக்கு வராங்க, வந்து நிறைய எஃபர்ட்ஸும் போடுறாங்க. ஆனால் யாராலையும் இந்த விஷயத்தை தீர்க்கவே முடியல.
இன்னைக்கு போனால் கூட ஆகஸ்ட் 15 டு செப்டம்பர் 30 வரைக்கும் கரெக்டாக அந்த 7 to 10 PM வரைக்கும் எல்லா பறவைகளும் மேலேருந்து கீழே விழுது இறந்தும் போகுது இன்னி வரைக்கும். அதை எல்லாரும் ஒரு மிஸ்ட்ரியாக தான் பார்க்குறாங்க. இந்தியாவில் இருக்க 10 ஹாண்டட் பிளேஸில் இந்த ஜத்திங்காங்கிற ஊரும் சேருது. பொதுவாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தாலே கண்டிப்பாக அங்கே அர்பன் லெஜெண்டுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதாவது கிராமப்புறத்தில் இந்த பயமுறுத்துகிற விதமான கதைகள் சுற்றிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ. அதனால் இருக்கிறத மட்டும் தான் சொல்லணும், இல்லாததெல்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஊரை எல்லாரும் எப்படி கூப்பிட்றாங்க பார்த்தீங்கன்னா ஜத்திங்கா பேர்ட்ஸ் சூசைட் பாயிண்ட்னு கூப்பிட்றாங்க. கரெக்டாக சொல்லணும்னா இது ஒரு சூசைட் பாயிண்ட்டே கிடையாது. ஏன்னா பேர்ட்ஸ் எப்படி சூசைட் பண்ணிப்போம்? 6 அறிவு இருக்க மனுஷங்க தான் சூசைட் பண்ணிப்பாங்க. பேர்ட்ஸ் எதுக்காக சூசைட் பண்ணிக்கணும்? அதனால் இது ஒரு சூசைட் பாயிண்ட்டும் கிடையாது. இங்கே மட்டுமா எல்லா பேர்ட்ஸும் கீழே விழுந்து இறந்து போகுதா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. மலேசியா, மிசோரம் அந்த மாதிரி கண்ட்ரியில் கூட பேர்ட்ஸ் கீழே விழுந்து இறந்து போகுது. ஆனால் அங்கெல்லாம் கீழே விழுந்து இறந்து போகிறதுக்கான காரணம் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு ரேடியேஷனால் கீழே விழுந்து இறந்து போகுன்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல ஏன் கீழே விழுந்து இறந்து போகுதுன்னு யாருக்குமே தெரியல. பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் அங்கே ரிசர்ச்சர்ஸ் ரிசர்ச் பண்ணி ஏன் விழுந்து இறந்து போகுதுங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அதை சொல்ல முடியலை. ஸோ இதை இன்னும் வரைக்கும் மிஸ்ட்ரியாக தான் பார்த்துட்ருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்தியாவோட டாப் 10 ஹாண்டட் பிளேஸில் இதுவும் இருக்குது. சரி, இப்போ நம்ம சென்குப்தா, அதான் முன்னாடி சொன்னால ஒரு ரிசர்ச்சர் சென்குப்தாங்கிறவர், அவர் சொல்கிறத பார்ப்போம். அவர் ஒரு ரெக்கார்டை எடுத்து முன்னேற்கிறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா 1951 அஸ்ஸாம் ஸ்டேட்டில் ஒரு கிரேட் எர்த்வாக் வந்திருக்கு. அப்போ எந்த விதமான பறவைகளும் கீழே விழுந்து இறந்து போகலை அப்படின்னு அவர் முன்னேற்கிறாரு. அதாவது இது ஒரு மவுண்டைன் ரிட்ஜ், அதனால இங்கே புல் ஆஃப் கிராவிட்டிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதனால எர்த்தோட மேக்னட்டிசமும் அதிகமாக தான் இருக்கும். மேலே எர்த்தோட ஃபால்ட்டில் பறந்துட்டு இருக்க பறவைகள் இந்த எர்த்தோட மேக்னட்டிசமால மேலேருந்து கீழே இழுக்கப்பட்டு இறந்து போகுது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இதை யாருமே ஏற்றுக்கல. ஏன் கேட்டிங்கன்னா அப்படின்னு பார்த்தா கூட எல்லா டைம்லையும் எர்த்தோட மேக்னட்டிசம் அதிகமாக தான் இருக்குது. அப்படின்னா எல்லா டைம் அது மேலேருந்து கீழே விழுந்து இறந்து போகணும். ஏன் கரெக்டாக அந்த ஆகஸ்ட் 15 டு செப்டம்பர் 30 அந்த டைம் பீரியடில் மட்டும் ஏன் இறந்து போகுதுன்னு கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் பறவைகள் கீழே விழப்போ ஒரு டேசி, அதாவது மயக்க நிலைகளில் தான் இருக்குது பறவைகள். ஸோ இந்த எக்ஸ்பிளனேஷனும் ஒரு கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் இல்லை. யாருமே இந்த விஷயத்துக்கான ஒரு கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் முன் வைக்க முடியலை. அதனால் அது இன்னி வரைக்கும் ஒரு மிஸ்ட்ரியாக தான் நிலவிட்டுருக்கு. ஸோ இதை மிஸ்ட்ரின்னு சொல்கிறதுல தப்பே இல்லை. ஆனால் இங்கே மக்கள் இன்னும் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. முன்னாடி இந்த மாதிரி பயத்தோட மூட நம்பிக்கையோடலாம் இங்கே வாழலை. அவங்களோட டே டு டே லைஃப்பை கரெக்டாக தான் அவங்களும் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா இங்கே என்ன ஹாண்டட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே ஏன் பேர்ட்ஸ் இறக்குதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு சில வருஷங்கள் கூட ஆகலாம். ஏன்னா எக்யூப்மெண்ட்ஸ் கூட இருக்காது. இன்னும் சில வருஷங்கள் கூட கழிச்சு சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக இது ஒரு ஹாண்டட் பிளேஸ் கிடையாது. ஸோ இதை நம்ம ஒரு மிஸ்ட்ரின்னு சொல்லலாம், ஒரு ஹாண்டட் பிளேஸ்னு சொல்ல முடியாது. என்னதான் இது ஒரு ஹாண்டட் பிளேஸ் இல்லைன்னு சொன்னாலும் இந்த ஊரை சுற்றி வர அர்பன் லெஜெண்ட்ஸை கேட்டு படித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பய உணர்வு வரும். இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நான் டெய்லியும் கரெக்டாக வீடியோஸ் போடுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாவ் அ குட் டே. நான் அடுத்த வீடியோ போகிறதுக்கு யோசிச்சுங்க. பாய்.